Hi friends, welcome and welcome to Health is Free channel. இந்த சேனல்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஸ்லைம் மேக்கிங் கிட். இந்த ஸ்லைம் மேக்கிங் கிட்ல வந்து நமக்கு 4 கலர்ஸ் கொடுத்திருக்காங்க. ப்ளஸ் ஒரு ஸ்லைம் ஆக்டிவேட்டர் கொடுத்திருக்காங்க. என்னென்ன கலர்ஸ் அப்படினா ரெட், yellow, white and sky blue. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த கலரில் ஏதாவது ஒரு கலரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும் இதை மேக் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா ஆக்டிவேட்டர் ஸ்லைம் ஆக்டிவேட்டர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணணும். இது வந்து 3+ இயர்ஸ் கிட்ஸ்க்குரியது. ஸோ எனிவே வந்து சேஃபாக தான் பண்ணணும். பேரண்டல் கைடன்ஸ் இதுக்கும் தேவை. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா போதும், உங்களுக்கு ஸ்லைம் கிடச்சிரும். இது வந்து ஃப்ளாப்பான ப்ராடக்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாகவே நல்லா வர்த்தாக இருக்குது. இது நான் மீஷோலேருந்து பர்ச்சேஸ் பண்ணேன். நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி எப்படி இருக்குங்கிறது பாருங்கள். இது சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் ஒரு பிடிச்சமான ஒரு ப்ராடக்டாக வந்து இருக்கும். நிறையா பேர் வந்து ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டராக வந்து ஸ்லைம் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். பாருங்கள், ஸ்லைம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சீக்கிரமாகவே ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் உங்களோட ஓன் ஸ்லைமை வந்து ப்ரிப்பேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் கிட்ஸுக்கு வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ, பாய்.